வெற்றி கழக கொடியேறு நம்ம சனத்து விதி மாறுது வெற்றி கழக கொடியேறு மக்கள் ஆசை நிஜமா. நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அறிமுகம். அந்த கட்சியினுடைய கொடி பாடலும் வெளியிடப்பட்டது. வெற்றி கழக கொடி ஏறுது மக்கள் ஆசை நிஜமாகுது என்ற வரிகளுடன் தொடங்கும் பாடல் இணையதளத்தில் ட்ரெண்டிங் ஆகி வருகிறது. தமிழ்நாட்டில் திராவிட அரசியல் கட்சிகள் தான் 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சியில் உள்ளன. இந்த நிலையில் இக்கட்சியின் கொடி அறிமுக விழா இன்று சென்னை பனையூரில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கொடி சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறத்தில் உள்ளது. அதில் 2 பக்கமும் போர் யானைகளும் நடுவில் வாகை பூவும் வைக்கப்பட்டுள்ளது. இது தமிழ்நாட்டின் பூ ஆகும். அதன் பிறகு அக்கட்சியின் கொடி பாடலும் வெளியிடப்பட்டது. இதில் நடிகர் விஜயின் அரசியல் வருகை பற்றிய கருத்துக்களும் ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோம் என்ற வரிகளும் இடம்பெற்றுள்ளது. தமிழன் கொடி பறக்குது தலைவன் யுகம் பொறக்குது என்று ஆரம்பிக்கும் வரிகள் அடுத்து அண்ணா எம்ஜிஆர் போன்று 3 எழுத்து மந்திரத்தை, அதாவது விஜயின் பெயரை மீண்டும் காலம் ஒழிக்குது என்று குறிப்பிடும்படி உள்ளது. 234 தொகுதியிலையும் சிகரம் கிடைச்ச பின்னும் இறங்கி வந்து சேவை செஞ்சு நீங்க கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி காட்டும் காலம் இது என்று விஜய் இத்தனை ஆண்டுகள் தன்னை சினிமாவில் வளர்த்துவிட்டு ரசித்த மக்களுக்கு நன்றி கூறும் விதமாய் அரசியலில் இறங்கி சேவை செய்வதாக குறிப்பிடுவதாக வரிகள் இடம்பெற்றுள்ளன. ஒரு கொடி அறிமுக விழாவில் கொடி பாடலும் அதன் இசையும் அதன் லிரிக்கல் வீடியோ காட்சி அமைப்பும் காண்போரை மெய்சிலிருக்க வைக்கும் வகையில் உள்ளது. இதனால் விஜய் ரசிகர்களும் தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களும் மகிழ்ச்சியில் உள்ளனர். இப்பாடல் ட்ரெண்டிங் ஆகி வருகிறது.